அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டுமே. இன்றைய நாளிலும் இன்றைய சிந்தனைக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் புஸ்தகம் 136 சங்கீதம் 23 சங்கீதம் 136 சங்கீதம் 23 நம்முடைய வாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். யோசனையில் பெரியவர் என்று சொல்லி ஆண்டவருடைய மகத்தான காரியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கின்றோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்கின்றான், நம்முடைய வாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் கூறுகின்ற காரியத்தை நாம் பார்க்கின்றோம். இங்கே தாழ்மை நிலைமையில் என்னை ஆண்டவராய் கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கின்றான். காட் ரிமெம்பர் மீ இன் லோன்லி பிளேஸ் என்று சொல்லி ஆங்கிலத்தை நாம் பார்க்கின்றோம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் தாழ்மை நிலைமையில் என்னை ஆண்டவரை கர்த்தர் நினைவு கூறுகிறார். இங்கே தாழ்மை என்பது வறுமையை குறிக்கவில்லை. ஆனால் இங்கே தாவீது என்ன சொல்லுகின்றார்? தாழ்மை என்பதற்கு என்னை மண்ணை போல் ஆண்டவரை கர்த்தர் பார்க்கின்றார். நான் மண் என்பதை இங்கே தாவீது சொல்லுகின்றார். என்றால் 103 சங்கீதத்திலே நாம் பார்க்கலாம். 103 சங்கீதத்திலே 14 சங்கீதக்காரன் அதை சொல்லுகின்றார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். ஆக என்னுடைய வாழ்க்கையிலே நான் மண் என்பதை ஆண்டவரை கர்த்தர் அங்கே நினைவு கூறுகிறார். நான் ஒரு டஸ்ட், எந்த விதமான பெருமதிப்பும் என்னுடைய வாழ்க்கையிலே கிடையாது. there is no value. ஆனால் என்னை ஆண்டவரை கர்த்தர் என்ன செய்திருக்கிறாராம்? அவர் நினைவு கூறுகின்ற ஒரு தேவனாக இருக்கின்றார். ஒரு மனிதனுடைய ஹியூமன் பாடியிலே கால்குலேட் பண்ணும் என்றால் ஒரு பொட்டாசியம், கால்சியம், கெமிக்கல் எல்லாம் சேர்த்து அதனுடைய வேல்யூ வந்து ₹1.50 என்று சொல்லி இந்தியன் மணிக்கு இதை குறிப்பிடுவார்கள். நம்முடைய பாடியுடைய வேல்யூவே ₹1.50 தான் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இங்கே தாவீது சொல்லுகின்றான், என்னை ஆண்டவரை கர்த்தர் நான் மண் என்பதை அவர் நினைவு கூறுகிறார். ஆகவே தான் தாவீது பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை நான் எம்மாத்திரம் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுகிறார். ஏன்? பெரிய பிரபுக்கள் என்னை வந்து பண்ணுகிறார்கள், எனக்கு ஒரு ராஜாங்கம் வந்து கப்பம் கட்டுகின்றது, என்னுடைய வல்லமையை ஜனங்கள் பார்த்து என்னை வணங்குகிறார்கள். ஆக இது எல்லாம் இருப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்னுடைய வாழ்க்கையிலே நான் ராஜாவாக இருக்கலாம், அரண்மனையில் உட்காரலாம் என்று ஆனால் நான் நினைத்து பார்க்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையிலே நான் தாழ்விலிருந்து என்னை ஆண்டவரை கர்த்தர் உயர்த்தி ஒவ்வொரு காரியங்களையும் நான் நினைத்து பார்க்கின்றேன். ஆண்டவரை கர்த்தர் என்னை அவர் நினைவு கூறுகின்ற தேவனாய் இருக்கின்றார். ஆக சங்கீதக்காரன் சொல்லுகின்றான், அந்த நினைத்தவர் என்னுடைய வாழ்க்கையிலே நான் தாழ்மை நிலைமையில் இருந்தாலும் நான் மண்ணாக இருந்தாலும் என்னை ஆண்டவரை கர்த்தர் நினைத்திருக்கின்றார். ஆகவே அவரை நான் துதிப்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மண்ணாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்மை ஆண்டவரை கர்த்தர் நினைத்து கொண்டிருக்கின்றார். அவரை நாம் துதிக்கின்ற மக்களாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படியோ இருந்த வாழ்க்கையை இதனால் இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவருக்கு அற்புதமாய் கிருபையாக கொடுத்திருக்கின்றார். அதை நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் என்னை நினைத்திருக்கின்றார், என்னை நினைவு கூறுகிறார் என்று சொல்லி அந்த சிந்தனையோடு இந்த புதிய நாளிலே நாம் கடன் செல்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதித்து நாளை வழிநடத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் சங்கீதக்காரன் சொன்ன தாழ்மை நிலைமையில் என்னை ஆண்டவரை கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி அந்த 136 சங்கீதத்திலே அந்த 23 அடிப்படையில் இந்த புதிய சிந்தனைக்குள்ளா இந்த புதிய நாளிலும் இந்த புதிய சிந்தனையோடு தியானிப்பை கர்த்தர் கிருபை செய்து ஆண்டவர் இம்மட்டுமாய் எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நினைவு கூர்ந்து எங்களை இம்மட்டுமாய் நீர் வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, உங்களுடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நாளிலும் இந்த வேத வசனத்தின் அடிப்படையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் மண் என்பதை எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நினைவு கூறுகின்றீர். ஆண்டவரை அதை நாங்கள் நினைவு கூர்ந்து இம்மட்டுமாக எங்களுடைய வாழ்க்கைக்கு வந்ததுக்கு நாங்கள் ஏமாத்திரம் என்று சொல்லி அந்த ஒரு தாழ்மையோடு உங்களுடைய சமூகத்தில் காத்திருந்து உம்முடைய ஆசிரியங்களை பெற்று கடன்ஸை கத்திரிக்கிறப்பை தாரும். இந்த வசனங்களையும் ஆசீர்வதியும், இதை கேட்கிறவர்களையும் ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.